நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள். மனிதர்கள் உதவி செய்வார் என்று சொல்லி அநேக வேளைகளில் மனிதர்கள் மீது நாம் நம்பிக்கை வைக்கின்றோம். ஆனால் அந்த மனிதர்கள் நமக்கு உதவி செய்வதில்லை. நம்முடைய நம்பிக்கையை அவர்கள் வீணாக்கி விட்டு போகிறார்கள். ஏன் இவர்கள் மேல் நான் நம்பிக்கை வைத்தேன், இப்படி எனக்கு செய்துவிட்டால் என்று சொல்லி குடும்பத்திலும் வெளியிலும் வேலை பண்ணுகிற இடத்திலும் வேதனையோடு நிற்கிற அநேகரை நாம் பார்க்க முடிகின்றது. ஒருவேளை நீங்களும் மனிதர்கள் மேல் நம்பிக்கை வைத்து வேதனையோடு நிற்கின்றீர்களா? கர்த்தர் சொல்கின்ற வார்த்தை, மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள். நாசியிலே சுவாசத்தை கொடுத்த கர்த்தர் மேல் நீங்கள் நம்பிக்கை வைக்கின்ற பொழுது கர்த்தர் எல்லா காரியத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை பாக்கியவான்களாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக கர்த்தர் மாற்றுவார். தேவன் மேல் வைக்கிற நம்பிக்கை ஒரு நாளும் வீணாய் போவதில்லை. அவர் உங்களுக்கு இறங்குவார், ஆறுதலாய் இருப்பார், ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் தருவார். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். ஜெபிப்போமா. நல்ல தகப்பனே, அருமையான நம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். மனிதர்கள் மீது ஏதோ ஒரு விதத்தில் நம்பிக்கை வைத்து இன்றைக்கு சோர்ந்து போய் கண்ணீரோடு நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்த்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அவருடைய வேதனைகள் சஞ்சலங்கள் மாறட்டும். ஆண்டவரே, உம்மேல் நம்பிக்கை வைக்கிற பிள்ளைகளாய் மாறட்டும். உம்மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் தேவன் அவர்களுக்கு இறங்கி இந்த நாளில் அற்புதத்தை செய்வீராக. மனுஷனை நம்புவதை விட்டுவிட்டு கர்த்தர் பேரில் நம்பிக்கை உள்ளவர்களாய் அவர்களை மாற்றும். அவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்யும். இன்றைக்கு அவர்கள் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையின் நிமித்தம் ஒரு அற்புதம் நடக்கட்டும். ஆசீர்வதியும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென்.